வெல்கம் டு PBA சிஸ்டர்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மஞ்சூரியன் பக்கோடா செய்வது எப்படின்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் இன்னைக்கு நம்ம முதல்ல ஒரு மிக்ஸி ஜாரில் கொஞ்சோண்டு ஜிஞ்சர் எடுத்துக்கலாம், அதாவது இஞ்சி. அப்புறம் உரப்புக்கு ஏற்ற மாதிரி மிளகா எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு நிறைய மாவு பேசுகிறதுனால நான் ஓரளவு நிறைய எடுத்துக்கிறேன். உங்களுக்கு கம்மியாக இருந்தால் கூட நீங்கள் கம்மியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய பூண்டு சின்னதாக இது பண்ணி நான் தொளி உரித்து வச்சுருக்கேன். அதை மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போது அது நல்லா பேஸ்ட், நல்லா தண்ணியாக இருக்கிற பேஸ்ட் இதில் வந்தோன்னே ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் சின்னதாக நறுக்கி வச்ச கோஸை நல்லா சின்னதாக நறுக்கி வச்சு அந்த பேஸ்ட்டு கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் 2 கையளவு மைதா போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு அரிசி மாவு போட்டுக்கலாம். அதே மாதிரி கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர், தேவையான அளவு ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் நிறைய சேர்க்கி கலர் வரதுக்காக, நீங்கள் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா தண்ணி ஊற்றாம நல்லா பிசையணும். ஏன்னா கோஸ்லேயும் நம்ம பேஸ்ட்லேயும் நிறைய தண்ணி இருக்கிறதுனால நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லை. அது நம்மளுக்கு மர்ஜ் பண்ணி கொடுத்துரும். இந்த பதம் வந்தோடனே நல்லா நீங்கள் பிணைஞ்சி வச்சுக்கோங்க. இந்த பதம் வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஆயிலை பாயில் பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ எனக்கு நல்ல பதம் வந்துட்டு அதனால் நான் ஆயில் பாயில் பண்ணுறேன். அதுவும் மீடியம் ஃப்ளேமில் பாயில் பண்ணுங்க. அப்புறம் நான் அந்த மாவை கொஞ்சம் சின்ன உருண்டையாக பிடிச்சி நான் அதில் ஃப்ரை பண்ணுறேன். நல்லா இந்த பக்கத்துக்கு வந்த உடனே நீங்கள் அதை ஒரு தனியாக கண்டெய்னரில் எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு ரெடியாகும். கொஞ்சம் வேலை அதை கோஸை நல்லா சின்னதாக வெட்டுங்க. நான் பெருசாக இருந்தனால அங்கே பாருங்க கொஞ்சம் இதாக இருக்குது. நீங்கள் சின்னதாக வெட்டினீங்கன்னா கரெக்டாக வந்துடும். இப்போ நம்மளோட சுட